வச்சு தான் விளையாடிட்டுருக்கோம். விளையாட்டுருக்கோம். இதுதான் இன்றைக்கி விளையாட போகிறோம். என்னடா கண்டினியூஸாக மூணு நாளாக இதே போடுறியடா. கண்டினியூஸாக இல்லை, ஒரு நாள் நடுவில் விட்டேன். இதே போடுறியடா 3 பார்ட் வந்துருக்குங்களா. ஸ்கேரி டீச்சர் போட முடியல. அது எனக்கு பாருங்கள் கையில் அவங்களே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது கை போட்டிருக்கிறது. இப்போ நம்மக்கிட்ட 9516 ரூபா இருக்குது. 35 வீட்டில் எல்லாத்தையும் செலவு பண்ணி விட்டுருவோம். இதாங்க இருக்குது வீடு. அண்ணங்களே கலர் இதெல்லாம் ஓசியாக கொடுத்தாங்க. ஓசியா கீழே இருக்கிறது ஓசி, மேலே இருக்கிறது ஓசி கிடையாது. சரி வாங்க போடலாம். இது என்னது? இது எல்லாத்துலேயுமே செக் பண்ணுறோம் நம்ம இந்த வாட்டி. எல்லாத்துலேயுமே இந்த வாட்டி செக் பண்ணுறோம். ஒன்று கூட விட மாட்டோம். இதில் ஒன்று ஓசியாக கொடுத்தானுங்க. இந்த இடத்துல எடுத்துன்னு போய் வைப்போம். வச்சாச்சு. அப்புறம் இதுக்கப்புறம் நிறைய இருக்குங்க. இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இது இருக்குங்க. இது வாங்க இது எடுத்து ஐயோ இந்த இடத்துல வைப்போம். வச்சிட்டோன்னே இங்கே பாருங்க. அங்கே போச்சு. சாரி. இங்கே எடுத்துன்னு போய் இங்கே வச்சுக்கோங்க. இங்கே வேணாம். சாரி, நடுவில் சாங் வந்துருக்கு. நடுவில் இது ஃபோன் வந்துருக்கு. போட்டாச்சு. சரி, இதுக்கு மேலே எதுவும் வராது. சாரி வந்துடுது. இதுக்கு மேலே என்ன இருக்குது? எலக்ட்ரானிக்ஸ். டிவி வாங்கணும். இது வாங்கி போட்டுருவோம். ஒன்றுலையே போட்டு வாங்கியாச்சு. இப்போ நம்மளுக்கு இது வாங்க காசு இருந்தாகும். காசு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணேன்? சரி வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். சரி வேணாம் பெரிய வீடு வாங்கிட்டுக்கப்புறம் பண்ணலாம். வெளியே போயிட்டு இப்போ நம்மள்கிட்ட 8000 ரூபா இருக்குது. சரி கொஞ்ச நாள் கேட்டுச்சு செலவு. ஒரு நிமிஷம் எல்லாத்தையுமே காமிக்கணும். சேரு அதான் ஓசியில் கொடுத்துருக்காங்க. இதோ ஓசியில் இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு மறந்தே போயிருக்கோங்க. வச்சுருக்கலாம். எல்லா வாட்டியுமே மறந்து போயிட்டு தலைக்கீழ இருக்கு. தெரியலையே, தலைக்கீழ வச்சிருக்காங்க. சரி போட்டுட்டு இங்கே வைப்போம். இங்கே வச்சுருவோம். அப்புறம் அந்த பொருளை எப்படி காணாங்க என்ன இருந்தாலும் வச்சு விட்ருவோம். அங்கே இருக்கு டேபிள். இது எடுத்துரு வைப்போம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வைப்போம். பாத்ரூம் ஐட்டம்ஸ் விட்டுட்டு இதெல்லாம் இருக்கா? அப்போ தான் பார்க்காம
இப்போ இது ஒன்று இது இருக்கு பாருங்க அந்த இது அது மறந்துக்கிட்டேன். வச்சுக்குவோம். எடுத்துட்டு போய் மேலே தூக்குவோம். வச்சாச்சு. வேணாம் இது எடுத்துட்டு இப்போ இங்கே வச்சுருவோம். என்ன பண்ணலாம்? வெளியே போயிடலாம். நல்லா இருக்கு. இப்போ இருக்கா? சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நம்ம செலவு பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி 30,000 ரூபா. 30,000 ரூபாய்தா. அப்படியே போ விளையாடி காமிக்கலாம். வாங்க போடுவோம். சக்கு சக்கர சக்கு சக்கர சக்கா சக்கா போ. இப்போ நான் இதை விளையாட கற்றுக்கிட்டு ஓடு. அப்படி மேலே போ. அப்படி மேலே போ. ஓடு மேலே. ஐயோ ட்ராக் அவுட்டு வெளியே போயிரு. லைன் ஒன்றும் அதான் பிரச்சனையாக தெரியாது. வேற ஏதாவது பொருட்கள் போய் வாங்குவோமா? இந்த இது நிறையெல்லாம் செலவு பண்ண போகிறதா கிடையாது. இருக்கிறத வச்சு நம்ம செலவு பண்ணுவோம். இது செலவு பண்ணுவோம். பெட்டுக்கு அதெல்லாம் வாங்கி போடலாங்க. தண்ணி, இது சாப்பாடு வாங்கு. அப்புறம் தண்ணியும் வாங்கியாச்சு. சரி வாங்க போகலாம். குளிக்கிறதுக்கு அதெல்லாம் வாங்கி வச்சுப்போம். அப்படியே டான்ஸ் குளிக்கிறது இது ஒன்றே தான் இருக்குது. இருக்குதுல்ல இது இருக்கிறதுனால வாங்கி போட்டாச்சு. அடுத்த வீடியோவில் அந்த கண்டெய்னர் ஹவுஸை வாங்க ட்ரை பண்ணலாம். இல்லை அடுத்த வீடியோவில் வாங்க ட்ரை பண்ணலாம். என்னது நம்ம போய் இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுவோம். டிக்கெட்ஸ் இது இருக்குல்ல, டிக்கெட்ஸ் அதுவே போய் செலவு பண்ணுவோம். டிக்கெட்ஸ் மேலே போ. அதுக்கப்புறம் டைமண்ட்ஸ் கூட இருக்குது. டைமண்ட்ஸை கூட செலவு பண்ணலாம் இந்த வீடியோவில். டிக்கா இதுதான் நான் சொல்லுவேன். 450 இருக்குல்ல. சரி போவோம். என்ன இது வாங்குவோமா? இது 50 60 என்னது இல்லை இது வாங்குவோம். இதை வாங்குவோமா? சரி வாங்குவோம். மிச்சம் இவ்வளோதான் இருக்குது. 50 தாங்க இருக்குது. இப்போ ஜம்மம்மா ஏதோ ஒன்றுலாம் நம்ம கிரேசி ரன் விளாடலாம். கட்டினா
சரி வாங்க விளாட்லாம். வாங்க பேசுகிறேன்னே விளாட்லாம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஃபுல்லாக எடுக்கப்புறம் இவங்கிட்ட வந்து கேட்போம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிரம் அதர் பிளேயர்ஸா எவனோ வரும். வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. ஒருத்தன் கூட வரல. ஐயோ ஒருத்தன் கூட வரலங்க. சரி விடுங்க. ஐயோ இது வேற கைப்பட்டு. சீக்கிரம் கோ கோ போயிடுச்சு. அப்படியே குதி. ஏய் அப்படியே குதி. ஏய் அப்படியே குதி. அப்படியே அப்படியே நம்ம இங்கே இந்த இடம் கிடையாது. இந்த இடம் வந்துருச்சு. அப்படியே ஒரு குதி. அப்படியே இங்கே ஒரு குதி. அப்படியே இங்கே ஒரு குதி. ஐயோ தப்பை போயிடுச்சு நம்ம கணக்கு. ஐயோ இப்போவும் தப்பை போயிடுச்சு கணக்கு. சரி குதிப்போம். குதிச்சு போடா. குதிச்சு போடா. இது கிடையாதா வந்தாச்சு. மேலே வந்து மேலே. ஐயோ ஏய் மேலே போயிடுச்சு. உள்ள போ வெளியே போ உள்ள போ வெளியே போ வெளியே போ. வந்தாச்சு வந்தாச்சு. இந்த பக்கம் போ. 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 குதி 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 குதி. ஐயோ மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கி விட்ருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்க மாட்டுறீங்க. ரொம்ப லேட்டாக வந்துட்டு ஆகிப்போச்சு. லேட்டாக வந்துட்டோம் போல. ஃபஸ்ட்லேருந்து திருப்பி நம்ம விளையாடுறோம். சீரம் போ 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 போ. சீரம் போ. அதுக்குள்ளே போய் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள வந்துட்டேன் காய்ஸ் திருப்பியும். சரி வாங்க விளாட்லாம். நானும் டிக்கெட் ஆகி போயிடுச்சு. இப்போ ஆடு பார்த்துன்னு வந்துட்டேன். வாங்க போகலாம். என்னடா அதர் பிளேயர்ஸ் ஒருத்தன் கூட வரமாட்டான். வரவே மாட்டான். எவனா ஒருத்தன் சண்டைக்கு வந்தான்னா சொல்ல சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் என்ன குதிக்க முடியுமா? குதி. இந்த மாதிரி லேசர் லைட்டு வேறு ஒன்று போட்டிருக்கான். நம்மகிட்ட போன வாட்டி தோற்று போயிட்டோம். ஆனால் இந்த வாட்டி ஜெயின்க ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வாட்டி விழுந்துட்டு கூடாது. போடா ஆடப்போடா வந்துருப்போம். பார்த்தீங்களோ அப்படியே மேலே குதி. அதுக்கு மேலே குதி. அதுக்கு மேலே குதி. அதுக்கு மேலே அப்படி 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 அப்படி. இந்த போன வாட்டி பாருங்க போன வாட்டி கணக்கு தப்பிடும். நான் இந்த வாட்டி கரெக்டாகிடும். அப்படியே குதிச்சுட்டு தண்ணியிலே போயிடுவோம். நம்ம இதுக்கெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம இதில் தான் டைமாகவே வேஸ்ட் பண்ணிட்டு கரெக்டாக போகிறோம். சரி வாங்க ஃபஸ்ட் சீக்கிரமாக போயிடலாம். எப்படா இல்லை இந்த தான் பண்ணுவா அப்படியே போ. சீக்கிரம் போ. கிளம்பு இருந்துருச்சு. கிளம்பு போ. இது வேற ஒன்று. இது பெரிய இது மாதிரியே தெரில எனக்கு தெரிஞ்சா என்கிட்ட கேட்டா. ஆனால் என்னங்க இது ரொம்ப லேட் ஆகி போயிருக்கு. 50 செகண்ட்லேயே போகக்கூடாது. திருப்பி 50 செகண்டில் தான் போகிறோம். சீக்கிரம் போகிறோம். வந்தாச்சு. திருப்பி 400 போ. இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே செலவு பண்ண போகிறோம். நான் காயின்ஸ் மட்டும் செலவு பண்ண போகிறது கிடையாது. கண்டெய்னர் ஹவுஸ் வந்து நான் வாங்க ட்ரை பண்ண போகிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ கண்டெய்னர் ஹவுஸ் ட்ரிக் வாங்க ட்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் செலவு கம்மி பண்ணிடணும். இவன் அப்கிரேட் பண்ண போகிறானா? நம்மளாம் அப்கிரேட் ஆகிட்டா நிறைய விளையாடலாமா? வேணாம்
வேற போய் வேற பண்ணுவோம் போ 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 என்ன பண்ணலாம் சொல்லுங்க. ஐயோ கொஞ்சம் இதாக இருக்குங்க. ஹேங் ஆகுது. எங்கடா என்ன பண்ணலாம்? ஃபேஷன் மாற்றிட்டேன். பண்ணோன்னே இப்போ அப்போதாங்க தெரியுது ஃபோன்லனே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. ஹேர் ஸ்டைல் தான் நம்ம அப்போலாம் மொக்கையாக இருக்குது. அந்த ஹேட்டை போட்டு பரவாயில்ல. அப்புறம் இது எது வாங்கலாம் இருக்கு. வேறு மன ஊற்றிக்கிட்டே போகிறோம். டிஷர்ட்டே மாற்றிப்போம். இது வேறு நல்லா இல்லை. நல்லாவே இல்லை. இது வேறு என்னமோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இது கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாமே இப்போ கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ போய் வேறு யாராவது வீட்டில் போய் நம்ம டிஸ்கவர் பண்ணலாம். எதுவும் போய் பண்ணதே இல்லை. இப்போ பண்ணலாம். இங்கே பாருங்க, புது டிஷர்ட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. எங்கடா இருக்கு பாருங்க, வந்துடுச்சு. அப்படியே இங்கே குதிக்கணும் போல. மண்ணு வந்தாச்சு. மேலே வந்தாச்சு. ஏய் மேலே போ. கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கும். அந்த கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். ஜம்பார் இந்த மாதிரி கொஞ்ச நாள் நம்ம வீட்லேயும் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் இப்போ இங்கே குளிச்சு போப்படா. எவ்வளோ நேரம் போகுது? 16 நிமிஷம் போயிருக்குங்க. இப்போ கரெக்டாக இருக்குமா? வேணாம் கொஞ்சம் நேரத்தை எடுத்துன்னு போகணும். அது நல்லாயிருக்கும். அது வராது போல. அவ்வளோ கோவம் போல. அவ்வளோ கோவமாக இருந்தாலும் சொல்கிறேன். குதி. அதுக்கு அப்படியே குதி. மேலே வந்தாச்சு. குதி. அடப்பாவி, மேலே போயிட்டு திருப்பி கீழே வரியா? திருப்பி அப்படியே குதி. அடடே, திருப்பி அப்படியே மேலே இருந்து அப்படியே குதி. அப்பா வந்தாச்சு. அப்பா நான் இன்னும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் போல. ஏய் இது அப்படியே மேலே குதி. இது நான் கொஞ்ச நாளில் நம்ம வீட்டிலே வரும் பாருங்க. பாருங்க, செட் பண்ணி வச்சுருக்கேன். அட பாவி, தொங்க வச்சுருந்தேன். உண்டா இங்கே தொங்க வச்சுருக்கேன் நடுவில். பாரு பண்ணா கீழே அப்படின்னு நேராக சிவவால போய். என்னடா நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க? எங்களை குளிச்சிட்டியா? சரி, சந்தோஷமா எவ்வளோ நேரம் கேட்டேன் பாரு, சொல்லி வச்சிட்டேன்னா. இப்போ போய் பாரு, நம்ம வீட்டில் வரோம். நீ இனிமேல் ஒன்றும் பண்ண வேணாம், ஒன்றும் பிரச்சனையே வேணாம் எனக்கு. போன வீட்டில் வாங்கிட்டோம். நீ வாடா சலுட்டி நாயை. வேறங்க அம்மா இருக்காது டெஸ்ட் மாதிரி. சூப்பர். மஸ்டி பத்தல. நம்ம வீட்லேயும் அது வரப்போதுடா. உனக்கு கோஸ்டத்து ஒன்று பவுல் ஒன்று வாங்கிடுச்சு.
பவுல் எங்கடா? சாப்பாடு வேணுமில்ல? சாப்பாடு வேணுமா? இதோ இங்கே நெல்ல நீ நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். வேறு யார் வீட்லேயும் போய் சாப்பிட போகிறது கிடையாது. பாத் டப்புங்க இது வாங்கி வச்சிருக்கேனே பாத் டப்பா வச்சுதான் ஆகணும். பரவாயில்ல விடு, வச்சுக்கலாம். நமக்கு வீட்டில் தண்ணி வசதி மட்டும் இல்லைடா. பாருடா, பவுல் 2000 ரூபா 20 டைமண்ட் காசு தான் இல்லை. சரி, பார்ட்டி வரணும் போயிட்டோம் பாருடா. அதுக்கப்புறம் இது இங்க, அதுக்கப்புறம் இது என்னது சரி பாதியில் இந்த மேட் நம்ம விளாட்ணும்ல 7000 ரூபாயாமாது. என்னடா ஏமாத்துறீங்க? நான் விளையாடும் போதெல்லாம் பாருங்க. அட பாவி, அது டாய்லெட்டா? இது தெரியாம இவ்வளோ நாள் டாய்லெட்டை கட்டின்னு சொல்லிட்டாங்க. டாய்லெட்டா இது இருக்கு வச்சு டாய்லெட்டு. அங்கே பாருங்க, நம்மளுக்கு அவசரமாக பெரிய டெடி பேரை நம்மளை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம எங்கே வைக்கலாம்? எங்கே வைக்கலாம்னு தெரியலையே. பெரிய தடையா? எனக்கு தெரியலடா எந்த இடத்துல ஒன்று வைக்கத்தேன்னு. நீ இன்னும் பெரிய இடமா கேட்குற நீ. இந்த மேட் இல்லைங்க, எடுத்துருவோம். அந்த மேட் கரெக்டான இடத்துல தடா இருக்கு. ஆக்சுவலி என்ன, மேட்டை எடுத்து போட்டுட்டேன். எடுத்து இங்கே வைப்போம். இங்கே வைப்போம். வச்சாச்சு. அப்புறம் இதெல்லாம் எடுத்துட்டு இங்கே வச்சோம். இதுக்குள்ளேயே நம்ம அடுத்த வீடியோவில் இல்லை அதுக்கு வீடியோவில் நம்ம இதெல்லாம் வைப்போம் பெரிய வீட்டில். அப்பா வந்தாச்சுங்க. எவ்வளோ லென்த்து வீடியோ? 23 நிமிஷம் இப்போ போயிடுச்சு. சரி, பாய். இந்த வீடியோவுக்கு பாய். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பட்டன் அமுக்கி விட்ருங்க. அதுக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன்னா அமுக்கி விட்ருங்க. இந்த பேர் பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்க மாட்டுறீங்க. பாய்.